Welcome students. In the video, 12th Standard Business Max Chapter 4, Exercise 4.1, first question. It's a very basic concept. So, first row, we will talk about the differential equations. That is order and degree. That is order and degree. Order and degree is different. Now, we have y function. This is the one time you differentiate dy by dx. Y dash again, we will differentiate d square y by dx square. Again, we will differentiate d cube y by dx cube. So, this is the same thing. We will differentiate with respect to x. So, this is called as order. This is the same thing. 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 This is 2, this is 3, that is 1 more differentiate, 2 more differentiate, 3 more differentiate, this is so, how many more differentiate is the spare is order. Okay, what is degree? This is the power of dy by dx, உங்களுக்கு square இருந்தாலோ இல்ல even உங்களுக்கு d square y by dx square, வேற ஒரு cube இருந்தாலோ உங்களுக்கு இதுதான் வந்து called as degree. இங்க இருக்கிற number தான் degree. So, understanding order is number of times differentiated. Sorry, number of times differentiated. Degree is power, highest power. One idea is sums are better. Sums are better. There are 7 subdivisions. 1 by 1 solve. So, the video is full. This is basic. This is the first question. First question. Dy by dx plus 2y equal to x cube. Now, if you have a question, you can do any modification. Sometimes we have a modification. Now, okay, if you have a question, you can do the highest power. Differential தான் பார்க்கணும் x க்குலாம் பார்க்க கூடாது நீங்க x க்கு பார்த்துட்டு சார் இங்க 3 இருக்கு சார்லாம் எழுத கூடாது ஓகேங்களா சோ அப்ப டிகிரி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த क्वेश्चनை பொறுத்த வரைக்கும் 1 தான் ஓகேவா அதாவது dy / dx இங்க எதுமே இல்லன்னா என்ன அர்த்தம் பவர் 1 ன்னு அர்த்தம் அதே மாதிரி ஆர்டர்மே எத்தனை முறை மேக்ஸிமம் உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணிருக்காங்க dy / dxன்றது ஒரு முறை தான் டிஃபரன்ஷியேட் பண்ணிருக்காங்க சோ அதுவுமே 1 தான் இல்ல நீங்க நான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் எழுதிட்டு அப்புறம் டிஃபரன் டிகிரி எழுதுறோம் சார் அப்படினாலுமே நோ ப்ராப்ளம் சரிங்களா சோ ரெண்டுதுமே நீங்க மாத்தி மாத்தி கூட எழுதலாம் அதுல எந்த வித பிரச்சனம் கிடையாது சோ எத்தனை முறை ஒரு ஃபங்ஷன் டிஃபரன்ஷியேட் ஆயிருக்குன்றது தான் டிகிரி அதுடைய பவர் தான் வந்து உங்களுடைய சாரி ஆர்டர் அதுடைய பவர் தான் வந்து உங்களுடைய டிகிரி அந்த டிஃபரன்ஷியேஷன் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க ஓகேவா இப்போ செகண்ட் क्वेश्चन போயிடலாம் நான் இதே பேஜ்ல போட்டுறேன் இங்க பாருங்க இதில வந்து உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். இங்க மேக்ஸிமம் என்ன பண்ணிருக்காங்க பாருங்களே d cube y by dx cube கொடுத்திருக்காங்களா? புரியதா? d cube y by dx cube அப்படினு கொடுத்திருக்காங்க. அப்போ இதுதான் உங்களுடைய ஹையஸ்ட் ஆர்டர். ஓகேங்களா? அப்போ ஆர்டர் வந்து உங்களுக்கு d cube y by dx cube நான் डायरेक्टली என்ன பண்ணிறேன்? 3 ன்னு எழுதிறேன். ஓகேவா? சோ இது 3. d cube இருக்கு 3. இப்போ இதுடைய பவர் என்னமா? டிகிரி என்ன எழுதுவீங்க நீங்க? இதுக்கு தான் இத எழுத கூடாது. Okay, you can get a term, you can get the highest order power than the degree. If you have a degree, you can write 1. So you can write 1. Check the question. Yes, you can consider the order, you can select the order, you can term, expression, you can order, and the order power than you are going to take it as a degree. Sorry, third question. Idea Garcha Ungla questions one on appear Agambode Ungla in the some pot of mudding in an acringlo, Ningle or tripunla. Okay, Ipiza Paranga. Idu on the Ninga direct answer to the Muriama. Yana Ungla power on the radical lover. The radical line is number root tail 3/2 along the radical so long. Is along Varakuda. Ipi the Varakuda the Nana end up on a bar and Pokemon a square pun. Okay, opening end up on squaring on. Both the sides அப்படி போட்டுப்பீங்க squaring on both the sides அப்போ இந்த பக்கம் உங்களுக்கு square ஆகும் so d square y by dx square the whole square is equal to இது வந்து வெறுமனே y minus dy by dx தான் ஏனா அந்த square root உங்களுக்கு cancel ஆகும் புரிஞ்சுதுங்களா இப்போ உங்களுக்கு பாருங்க order என்னமா வரும் order equal to maximum number of times differentiated d square y by dx square 2 தான் அடுத்து degree என்ன வரும் உங்களுக்கு This is power in the 2. So you don't need to bother about this one. This is the differentiate power of the degree. This is the alarm. Sorry, Purunjida. Next, the fourth question. This is the fourth question. Fourth question t cube y by dx cube. This is easy. This is easy. This is the order.
ஆர்டர் என்ன, எத்தனை டைம் மேக்ஸிமம் டிஃப்ரென்சியேஷன், த்ரீ டைம். டிகிரி எவ்வளோ, ஒன்று தானே, இங்கே எதுவுமே இல்லை. அப்போ எதுவுமே இல்லைன்னா நீங்கள் பவர் ஒன்னு நீங்கள் போட்டுக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சது. ஃபோர்த் ஒன் ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து போயிடலாமா? கொஸ்டின் நம்பர் ஃபைவ் பாருங்கள். யா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஏன்னா இங்கே த்ரீ பை டூலாம் வந்திருக்கு. நான் இப்போ தான் சொன்னேன் அந்த ஒன் பை டூ த்ரீ பை டூ ரூட்லாம் வந்தால் நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக எலிமினேட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், இது எலிமினேட் பண்ணோன்னா அதுக்கு முன்னாடி இந்த என்டையர் டேர்மை ரைட் சைடில் கொண்டு போயிடணும். அப்போ நீங்கள் எப்படி எழுதலாம், டி ஸ்கொயர் ஒய் பை டி எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு, இதை நான் அப்படியே அந்த பக்கம் கொண்டு போயிடறேன், அப்போ மைனஸ் ஆகிடும். ஸோ என்டையர் டேர்ம் மைனஸ் ஆகும். ஸோ டிஒய் பை டிஎக்ஸ் மைனஸ் டி க்யூப் ஒய் பை டிஎக்ஸ் க்யூப் பவர் த்ரீ பை டூன்னு வரும். இப்போ இங்கே த்ரீ பை டூன்றது, இங்கே பை டூ இருக்கா, பை டூன்றது என்ன ரூட்டா, அப்போ ரூட்டு கேன்சல் ஆகணும்னா யூனிட் ஸ்கொயர் ஆன் போத் த சைட்ஸ், புரியுதாமா? இந்த இடத்துல நான் இப்போ ஒரு டூ போட்டால் தான் எனக்கு இந்த டூ ஒன் டூவும் கேன்சல் ஆகும். அப்போ டூ போடணும் அப்படின்னா என்ன அர்த்தம், அதுக்கு பேர் ஐ நீட் டு ஸ்கொயர் த டேர்ம்ஸ், சரிங்களா? ஸோ என்ன பண்ணுறோம், எந்த ரீசனுக்காக பண்ணுறன்றது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த டூ கேன்சல் ஆகணும்னா எனக்கு இன்ட்டு டூ போடணும், இன்ட்டு டூன்றது ஸ்கொயரிங். ஸோ யூ கேன் ரைட் ஸ்கொயரிங் ஆன் போத் த சைட்ஸ், ரெண்டு பக்கமும் பண்ணோம், சரிங்களா? ஸ்கொயரிங் ஆன் போத் சைட்ஸ். இப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆகும் நல்லா கவனிங்க, இது டி ஸ்கொயர் ஒய் பை டிஎக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் போடணும், தனித்தனியாக ஸ்கொயர் போட்டுறாதிங்க, அடிஷனில் இருக்குன்னும்போது நீங்கள் ஹோல் ஸ்கொயர் தான் போடணும். இது உங்களுக்கு இந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிடும், இந்த என்டையர் டேர்மே உங்களுக்கு க்யூப்னு வந்துடும், அந்த டூ தான் கேன்சல் ஆக போகுது இல்லை. டி க்யூப் ஒய் பை டிஎக்ஸ் க்யூப் பவரில் இந்த த்ரீ பை டூவும் ஸ்கொயர் பண்ணுறதால வர டூவும் கேன்சல் ஆகிட்டு உங்களுக்கு வெறும் த்ரீ மட்டும் தான் கிடைக்கும், ஓகேவா? இப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணமா சார், ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் இல்லை ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் எக்ஸ்பிளைன் பண்ணமா சார்னா அது வேணாம், ஓகேங்களா? இப்போ நமக்கு மேக்ஸிமம் இங்கே எத்தனை டைம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிருக்காங்க பாருங்கள், ஆர்டர் த்ரீயா? ஸோ அதை நீங்கள் டேரெக்டாக எடுத்துங்க, ஆர்டர் வந்து த்ரீ. இப்போ இதுக்கான டிகிரி எப்படிமா இருக்கும், இதுக்கான டிகிரி எப்படி இருக்கும், அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஏன்னா இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து ஏ மைனஸ் பி ஹோல் க்யூப் அப்படி போடுறோன்னா நீங்கள் ஃபார்முலாவில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு கடைசியாக ஒரு மைனஸ் பி க்யூப் டேர்ம் வருமா? அப்போது கடைசி டேர்ம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா டி க்யூப் ஒய் பை டிஎக்ஸ் க்யூப் ஹோல் பவர் க்யூப்னு கண்டிப்பாக ஒரு டேர்ம் இருக்கும். அப்போது அதோட டிகிரி அப்படின்ற பட்சத்தில் யூ கேன் ரைட் த்ரீன்னு எழுதிடலாம். எக்ஸ்ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, திரும்ப சொல்கிறேன், இதை எக்ஸ்பெண்ட் பண்ணி போட லேட் ஆகும், ஓகேங்களா? நீ பண்ணுறது தான் பண்ணுங்கள், தப்பு கிடையாது, பட் அது பண்ண வேண்டாம், நீங்கள் டேரெக்டாக இதை பார்த்து அப்சர்வ் பண்ணுங்கள். இது ஏ மைனஸ் பி ஹோல் க்யூப் ஃபார்மேட்டில் இருக்கணும் பொழுது உங்களுடைய ஃபார்முலா படி கடைசியாக ஒரு மைனஸ் பி க்யூப்னு ஒரு டேர்ம் வரும், அப்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பவர் டிகிரின்றது உங்களுக்கு த்ரீன்னு கிடச்சிரும், புரியுதாமா? எஸ், நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஹவு தே ஆர் கிவிங் இஸ் டிஃப்ரெண்ட், அதாவது எப்படி கொடுக்குறதுன்றது மாற்றி கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒய் டேஷ் அப்படின்னா டிஒய் பை டிஎக்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஒய் டேஷ் அப்படின்றது யாருன்னா டிஒய் பை டிஎக்ஸ், அதே மாதிரி ஒய் டபுள் டேஷ்ன்றது யாருன்னா டி ஸ்கொயர் ஒய் பை டிஎக்ஸ் ஸ்கொயர், இது வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா? இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, ஹோல் ஸ்கொயர் இருக்கா, ஸோ யூ கேன் சப்ஸ்டிடியூட் ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்ம்ல. அப்போ என்ன ஆகும், டூ ஸ்கொயர் ஃபோர், டூ டூ சார் ஃபோர் ஒய் டபுள் டேஷ் ப்ளஸ் ஒய் டபுள் டேஷ் ஸ்கொயர் போடணும். என்ன பண்ணுங்க தெரியுதாம்மா, ஏ மைனஸ் பி த ஹோல் ஸ்கொயர்மா, ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ ஏ பி ப்ளஸ் பி ஸ்கொயர் ஈக்குவல் டு, இங்கேயுமே வந்து உங்களுக்கு ஒய் டபுள் டேஷ் ஸ்கொயர் இருக்குது ப்ளஸ் டூ ஒய் டேஷ் இருக்கா, அப்போ ரெண்டும் கேன்சல் ஆகிடும், ஒரே டேர்ம் ஒரே பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் பண்ணும்போது உங்களுக்கு கேன்சல் ஆகிடும், புரியுதுங்களா? அப்போ மீதி உங்களுக்கு என்ன இருக்குது, ஃபோர் மைனஸ் ஃபோர் ஒய் டபுள் டேஷ் ஈக்குவல் டு டூ ஒய் டேஷ் தான் இருக்குது. இப்போ இதோடைய ஆர்டர் என்ன போடுவீங்க, மேக்ஸிமம் டிஃப்ரென்சியேஷன் டூ. இது என்ன சொன்னேன், ஒய் டபுள் டேஷ்னா என்ன அர்த்தம், டி ஸ்கொயர் ஒய் பை டிஎக்ஸ் ஸ்கொயர், அப்போ ஆர்டர் டூ, அதோடைய பவர்ன்றது எதுவுமே இல்லை, அப்போ ஒன்று தான். அப்போ டிகிரி வந்து உங்களுக்கு ஒன்று தான், பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் போட்ட கொஸ்டினில் இந்த கொஸ்டின் டிஃப்ரெண்டான கொஸ்டின், ஃபர்தர் நமக்கு கேன்சலேஷன் வர ஆகுது. ஒய் டேஷ் அப்படின்னா டிஒய் பை டிஎக்ஸ், ஒய் டபுள் டேஷ்னா டி ஸ்கொயர் ஒய் பை டிஎக்ஸ் ஸ்கொயர். சார் எனக்கு இந்த மாதிரி போகிறது கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கொஸ்டினை இந்த மாதிரி மாற்றிட்டு கூட நீங்கள் போடலாம், ஓகேங்களா? அதுக்குமே ஓகே தான், சரியா? புரிஞ்சுதாம்மா? இன்னும் ஒரே கொஸ்டின் தான், லாஸ்ட் கொஸ்டின் முடிச்சிடலாம் அதையும், இது வரைக்கும் புரிஞ்சதில் காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் ஆஃப் ஃபஸ்ட் கொஸ்டின் வாஸ் சப்டிவிஷன். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதில் நீங்கள் ஏதாவது பண்ண வேண்டியிருக்கா, ஆ இதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ட்விஸ்ட்டு ஒன்று வச்சுருக்காங்க, என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். டிஃப்ரென்ஷியல் ஈக்குவேஷன்லேயே ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது சார், இதை பார்த்து நம்ம டேரெக்டாக எழுதிடலாமே சார், டிஒய் பை டிஎக்ஸ் ஆர்டர் ஒன்று க்யூப் வந்து டிகிரி த்ரீன்னு எழுதலாம் சார் சில பேர் யோசிப்பீங்க, அப்படி பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இந்த கொஸ்டினில் டிஒய் பை டிஎக்ஸுக்கு பதிலாக ரைட் ஹேண்ட் சைடில் டிஎக்ஸ் பை டிஒய் கொடுத்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணோம், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அப்படியே வச்சுக்கோங்க, நல்லா கவனிங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடை அப்படியே வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்ட் சைடில் இதை வந்து நீங்கள் ஒன் பை டிஒய் பை டிஎக்ஸ்னு எழுதலாமா, அதாவது இப்போ ஜென்ரலாக ஒரு டூ பை த்ரீ இருக்குன்னா இது உங்களுக்கு த்ரீ பை டூவாக மாறணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன் பை த்ரீ பை டூன்னு மாற்றிக்கலாம்.
ஸோ அதே லாஜிக் தான். அப்போ இதை நீங்கள் இங்கே கிராஸ் எல்சிஎம் எடுக்கும்போது கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவீங்களா, அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும், எக்ஸ் இன்ட்டு டிஒய் பை டிஎக்ஸ் மைனஸ் ஒன் பை டிஒய் பை டிஎக்ஸ் வருமா, புரிஞ்சுதுலா. இப்போ இங்கே ஆல்ரெடி உங்களுக்கு அதே டிஒய் பை டிஎக்ஸ் கியூப் தான் இருக்குது. இப்போ இந்த டேர்ம் நீங்கள் இங்கே மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, டிஒய் பை டிஎக்ஸ் ஆல்ரெடி கியூப் இருக்குது, இந்த கியூபில் ஒன்று மல்டிப்ளை பண்ணும்போது ஃபோர் ஆகிடும். இங்கே ரிமைனிங் ஒய்க்குமே நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும், ஒய்க்குமே டிஒய் பை டிஎக்ஸை மல்டிப்ளை பண்ணணும். ஆர்ஹெச்எஸில் இந்த நியூமரேட்டர் அப்படியே தான் இருக்கும், எக்ஸ் இன்ட்டு டிஒய் பை டிஎக்ஸ் மைனஸ் ஒன். இப்போ பாருங்கள் கம்ப்ளீட்டாக உங்களுடைய கொஸ்டின் வந்து நம்ம ரீஃபார்ம் பண்ணிவிடும், மாற்றிடும். எப்படி இருக்குது, டிஒய் பை டிஎக்ஸ் டிஒய் பை டிஎக்ஸ் டிஒய் பை டிஎக்ஸில் மாற்றிருக்கோம். ஸோ இங்கே டிஎக்ஸ் பை டிஒய்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் உள்ட்டாக மாற்றிட்டு தான் வந்து பண்ணணும். இப்போ யூ கேன் ரைட் யுவர் ஆர்டர் அண்ட் டிகிரி. ஆர்டர் என்னது, ஹையஸ்ட் டிஃப்ரென்சியேஷன் ஒரு டைம் தான் பண்ணியிருக்காங்க, டிகிரி வந்து உங்களுக்கு ஃபோர் இருக்குது. இதெல்லாம் சூஸ் பண்ணோம் அப்போ உங்களுக்கு டிகிரி ஃபோர், அவ்வளோதாம்மா. புரிஞ்சதா, இதுதான் வந்து பேசிக்கு ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். ஃபோர்த்து சாப்டரில் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் தான் வந்து பேசிக்கு. ஒரு ஈக்குவேஷன் கொடுக்கும்பொழுதே அதை பார்த்த உடனே உங்களுக்கு அதோடைய ஆர்டர் என்ன டிகிரி என்ன கண்டுபிடிக்க தெரியணும். அதுக்கான ப்ராக்டிஸ் தான் இந்த செவன் கொஸ்டின்ஸுமே, சரிங்களா. ஸோ இந்த எக்ஸசைஸ்லையுமே மொத்தமாக செவன் கொஸ்டின்ஸ் தான் இருக்குது, அந்த சம்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். யூ கேன் கண்டினியூ வாட்சிங். இந்த எக்ஸ்பிளேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் தட்டுங்க. நீங்கள் லைக் தட்டிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னுடைய வீடியோ சஜஷன்ஸில் வரும், யூ கேன் வாட்ச் இட் அட் யுவர் ஃப்ரீ டைம். மறக்காமல் நம்ம வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏதோ ஓரளவுக்காவது நான் புரியாத மாதிரி சொல்லித்தரேன், எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும் அதே கிளிக் பண்ணிட்டு போயிடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அடுத்த சம்பளம் பார்க்கலாம். பை பை.